அடடே. வெல்கம் பேக் டு த சேனல். வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. அண்ட் இப்போ தான் தூங்கி எழுந்துச்சி உடனே இதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணுறேன். அது வீடியோவாக போடலான்னு சொன்னால், அதனால தான் சரி வாங்கினதும் வாங்கிட்டோம் ஃபோனு, வீடியோவும் போட்டு தாக்குவோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இது ஒரு அன்பாக்ஸ் வீடியோ பண்ணோம். இது வந்து ஒரிஜினல் ஆப்பிள் சார்ஜர், ஓகேங்களா? 20 வாட் சார்ஜருங்க அதுவும். ஸோ இதை ஓப்பன் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. என்னாச்சு, கலர் ஆயிடுச்சா? சரி அப்படிதான். இங்கே வாங்க வாங்க, இதை வச்சு இப்படி ஓப்பன் பண்ணணும். இரு ஓகேவா? ஐயோ, இப்போ என்ன பண்ணணும்? ஓப்பன் ஆயிடுச்சு. இல்லைங்க, இதுக்கப்புறம் நீ ஓப்பன் பண்ணிட்டியா? பண்ணு. வா. அங்கங்கே இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து ஆசையை காட்டிடுறாங்க. சொல்லுங்க. அங்கங்கே போனால் பிளர் ஆகுது. என்னடா இது? இங்கே பாரு. இரு இப்படி இருக்கா? அது சும்மா எப்படி இருக்கும் ஐஃபோன் சார்ஜரு? இங்கே பாரு. ரெண்டு இதுவும் வந்துடுமா? நாமும் பட்டை எதாவது நினச்சிக்கலாம், இப்படி தான் வரும். ஓகேவா? நீங்கள் வந்து டைப் சி சார்ஜிங் போட்டுக்கலாம். அது ஆல்ரெடி ஃபோன் பாக்ஸ்லேயே இருக்குது, அதை நான் அப்புறம் காட்டுறேன், பார்க்கலாமா? ஓகே, இது ஓகே. இதில் ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த சார்ஜர் வந்து ஒரு 20 வாட் சார்ஜர். இது மேடின் எங்கப்பா? கலிஃபோர்னியா. இது டிசைன்டு பை ஆப்பிள் இன் கலிஃபோர்னியா தான், கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். அண்ட் ஃபாரின்னால இந்த 3 பின் சார்ஜர் டைப் வரும், ஃபாரினில் வாங்கினதுனால. ஓகே, கட்டாயம் முடிக்கணும். இந்த மேனுவல்லாம் பார்த்துருக்கேன், படித்ததே இல்லை, இன்றைக்கும் படிக்க மாட்டேன், இருக்குன்னு சொல்லிக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி என்ன இருக்குன்னா, இந்த ஃபோட்டோவில் இருக்கு பார்த்தீங்களா, இப்படி தான் சார்ஜ் போடணும். சரி இது இப்போ என் ஃபோன், அதாவது என்ன ஃபோன் பார்த்தீங்களா, இதெல்லாம் காட்டாத உடனே எங்கப்பா போன காணா? ஃபோனில் தான் நீ வீடியோ எடுத்துகிட்டு இருக்க, அதே தெரியும் அவனுக்கு. இதுதான் ஒரிஜினல் ஒயர். ஓகே, இது வந்து இப்படியே வச்சிருக்கலாம் போல தோணுது. அழகா இருக்கிறத எடுத்து அழுக்காக்கிடுவேன். என்னடா இது? இப்படியோ ஓப்பன் பண்ணியாச்சு. டைப் சி டு லைட்னிங் கேபிள்ங்க இதுக்கு. ஐயோ, அதுதான் இப்படி தான் சார்ஜ் போடணும். இது வந்து எடுத்து எங்கடா அந்த ஃபோனு, இந்த ப்ளக் பாயிண்டில் போட்டு சார்ஜ் போட்டுட்டு அவ்வளோதான். ஓகேவா? இதாங்க ஐஃபோன் சார்ஜர். இப்படி தான் இருக்கும், இப்படி தான் சார்ஜ் போடணும். ஸோ அன்டில் தென், பாய் ஃப்ரம் R15. பாய்.